ஹை ஃபுட்ஸோட பெஸ்ட் செல்லர் ப்ராடக்டான கோல்ட் ரப் செய்கிறதுக்கு இன்றைக்கி சுத்தமான தேங்காய் எண்ணெயில் துளசி கற்பூரவள்ளி இலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி அரைச்சிட்டு கருஞ்சீரகமோட நல்ல டபுள் பாய்லர் மெத்தடில் காய்ச்சிட்டு பீஸ் வேக்ஸ் பச்சை கற்பூரம் ரோஸ்மேரி ஆயில் பெப்பர்மெண்ட் ஆயில் யூக்கலிப்டஸ் ஆயில் எல்லாம் போட்டு நல்ல ஃப்ளேவர்ஸில் அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் டின்னில் ஃபில் பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். ஸ்மெல் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இதமாக இருக்கும். இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணனா வாட்ஸ்அப்லேயோ வெப்சைட்லேயோ ஆர்டர் பண்ணிக்கலாம்.